அனைவருக்கும் வணக்கம். நான் கதிரவன், தமிழ் கிரிப்டோ மீடியா சேனல். இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம வந்து பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் டெய்லி போஸ்ட் பண்ற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு பிடிசி அப்டேட் பற்றி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ ஒரு 4 நாள் கிட்டத்தட்ட 4 நாள் கண்டினியூவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவா அப் ஆகிட்டு இருக்கு ஒரு 10 நாளா. ஸோ கண்டிப்பா ஒரு டவுன் வந்துட்டு தான் வந்து போகும். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து 42,000 44,000 வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இருக்கு. அதனால ப்ராஃபிட் வந்து இருக்கிறவங்க சேல்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வீடியோ போடுறோம். ஆனால் வந்து அது எத்தனை பேர் வந்து அதை கேட்பாங்க அப்படின்றது சொல்ல முடியாது. ஏன்னா அதே மாதிரி நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, தப்பு இல்லை. ஸோ ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணுங்க யாரு ஓரளவுக்கு போடுறாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து லாபத்தோட அசல் முக்கியம். ஸோ அந்த அசலுக்கு வந்து தான் நம்ம எப்பயுமே அது தக்க வைக்கிறதுக்கு பார்த்தாலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக லாபம்ன்றது வரும். ஓகேயா? ஸோ அதே மாதிரி வந்து காயினில் வந்து நம்ம வந்து சென்டிமெண்ட்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு லெவலில் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குதா, சேல்ஸ் பண்ணிடணும். அது ரேட் அதிகமாகிடுச்சா, ஓகே அடுத்த காயின் என்ன கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இன்கேஸ் 47,000 ஸோ 3 நாள் முன்னாடி சொல்லியிருக்கும் போதெல்லாம் ஓரளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காயின் வந்து இப்போ ஒரு நல்ல ரேட்டில் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அடுத்து எவ்வளோ வரலும் ப்ரோ போகும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் கேட்டிங்கன்னா, இன்கேஸ் அதுக்கப்புறம் இதுக்கு 44,252 இந்த ரேஞ்சிலே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குது. அதாவது 43,800 இப்போ 45,000 இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து சப்போர்ட் லெவல் இருக்குது. அதனால தான் திருப்பி வந்து இப்படி ரிட்டர்ன் ஆகுது. ஒருவேளை இன்கேஸ் டவுன் ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 42,000. ஓகேயா? ஸோ இந்த ரேஞ்சு அதிகபட்சம் இந்த ரேஞ்சு. ஓகேயா? 42,000 42,600 இந்த ரேஞ்சுக்குள்ளே வரலாம். ஓகேயா? ஸோ இந்த ரேஞ்சில் இப்போ வாங்கணுன்னாலும் தாராளமாக வாங்கி வைக்கலாம். ஆனால் நீங்கள் வாங்குற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் டவுன் ஆனாலும் ஆவரேஜ் பண்ணுறதுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் இப்போ எப்பயுமே இருக்கணும், கையில் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு 50,000 இருக்குன்னா 25,000 மட்டும் இந்த ரேஞ்சில் வாங்குங்க. ஒரு ப்ராஃபிட்லாம் நீங்கள் இந்த இடத்துல எடுத்துட்டீங்கன்னா ஸோ அதை சேல்ஸ் பண்ணி ப்ராஃபிட்டை வெளியில் எடுத்துகிட்டு அசல் இருக்குன்னா ஒரு பாதி மட்டும் வாங்குங்க. ரிமைனிங் இன்கேஸ் டவுன் ஆச்சுன்னா இந்த ரேஞ்சில் வாங்க. ஒரு வேளை டவுன் ஆகாமல் இப்போ இருக்கிற ரேஞ்சிலேருந்து அப்பாவனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதாவது ஒரு காயின் வந்து கம்மியாக இருக்கும், அந்த காயினை கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஓகேயா? ஸோ இது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். எப்பயும் ப்ராஃபிட் வரும்போது விட்டுறாதீங்க. ஓகேயா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இதில் வச்சுருக்கேன் நான். ஓகேயா? ஸோ இந்த 1 டேல வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த காயின்லாம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றது பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி காயினை சூஸ் பண்ணணும் அப்படின்னா, லைட்டாக குறைஞ்ச காயின் இது பண்ணக்கூடாது, நல்ல எந்த காயின்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்றது மாதிரி பார்க்கணும். ஓகே, இது வந்து சும்மா ஒரு மேலோட்டமாக இருக்கும். ஸோ எந்த காயின்ஸ் வாங்கலாம் இந்த டைமில் அப்படின்றது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, ஸோ இந்த ஜிஎம்டி காயின்லாம் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஓரளவுக்கு ப்ராஃபிட் வந்து புக் பண்ணுங்கள். ஸோ ஜிஎம்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மடங்கு வந்து ஏறி இருக்குது பைனான்ஸில். ஓகேயா? ஸோ எந்த எக்ஸ்சேஞ்சில் இருந்தாலும் ப்ராஃபிட் எடுங்க. ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வேறு என்ன காயின்லாம் கம்மியாக இருக்கோ அதில் வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணுங்கள். சரியா? ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் ஒரு நாள் நைட்டுக்குள்ளே ஃபுல்லாக உங்களுக்கு குறைஞ்சதுனால ஒரு பயத்தில் தான் மக்கள் வந்து இருப்பாங்க. ஓகேயா? டக்குன்னு வந்து உங்களுக்கு பம்பு திருப்பி கொடுக்காது. ஸோ ஒரு 1 or 2 டேஸ் கண்டிப்பாக டைம் எடுக்கும். மேபி இன்னும் பேனிக் ஆனாங்க, வேறு ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் வந்ததுன்னா இந்த 42 வரலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், என்ன ப்ரோ ஒரேடியாக பழையபடி வந்து டவுன் ஆகிடுமா, 38,000 அந்த மாதிரிலாம் போயிடுமா அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்துலலாம் போகாது. ஏன்னா நெகட்டிவ் நியூஸஸ் மாதிரி வந்து ஆகல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் கேண்டில் ஸ்டிக் பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு டவுன் ட்ரெண்ட் வந்து ஆயிருக்கு. ஓகேயா? ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 டே கேண்டில் ஸ்டிக் பிரகாரம் பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட் மூமெண்ட்டாக இருக்குது. 4 டே கேண்டில் ஸ்டிக் பிரகாரம் டவுன் ட்ரெண்ட் மூமெண்ட்டாக இருக்குது. ரொம்ப டெக்னிக்கலாகவும் போக வேணாம். ஸோ சிம்பிளாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து மார்க்கெட் திருப்பி வந்து அப் ஆகும். டவுன் ஆகும்போது வாங்கணும் என்னென்ன காயின் வாங்கலாம் அப்படின்றது நான் அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். மறக்காமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்காது. என்னோட வீடியோன்னு இல்லை, யார் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலும் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் கிடைக்குதுன்னா ரெகுலராக வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா கிரிப்டோவை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்டுங்க கிட்டேயோ இல்லை தெரிஞ்சவங்க கிட்டயோ கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ஓகே. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இப்போ தான் ஒரு 4 மாதமா 5 மாதமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு கேதர் பண்ண முடியாது. ஓகே, ஸோ ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பில் போடுறவங்க அந்த மாதிரியான இருக்கவங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஓகே, ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் வந்து ஆகும். ஓகே, ஸோ அதே மாதிரி கிரிப்டோவில் பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிரெக்ஸில் மார்னிங் ட்ரேட் பண்ணி பார்த்தேன். ஓகேயா? ஸோ மார்னிங் ட்ரேட் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ஜிஎஸ்டி இந்த மாதிரிலாம் எதுவும் வந்து பிடிக்கல. இப்போ கூட ஒரு இது பை பண்ணேன். ஓகேயா? ஸோ இது பார்த்தீங்கன்னா IOST வாங்கியிருந்தேன் ஒரு 5,000 ரூபாய்க்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து எதுவும் போடல, வெறும் 3 ரூபாய் 8 ரூபாய் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. சரியா? ஸோ இன்னும் வந்து அப்டேட் ஆகலை அப்படி தான் சொல்லுவேன். ஸோ அப்டேட் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோ வந்து என்ன காயின் வாங்கலான்றது போடுறேன்.